மக்களே, நம்மளோட வீட்டு தோட்டத்தில் ஆர்கானிக்காக மூலிகைகள் வளர்த்தி எடுத்து நம்ம வந்து ஹேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப குறைஞ்ச அளவு தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆர்டர் எடுக்கிறேன். ஏன்னா அவ்வளோதான் என்னால் ஹெர்பல்ஸ் எடுக்க முடியும். அதுக்கு தகுந்த ஆர்டர்ஸ் தான், அதுக்கு தகுந்த டிஸ்பேச்சஸ் தான். பாருங்கள், இது வந்து கொரியருக்கு இன்றைக்கி இருக்குது. நிறைய பேரோட டவுட் வந்து கொரியர் சார்ஜஸ் ஜாஸ்தி. கொரியர் சார்ஜஸ்ஸு என் கையில் இல்லை, அது நான் ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. சரிங்களா? இந்த ஒரு ஹெர்பல் ஆயிலுக்கு எவ்வளோ சார்ஜ் வருதுங்களா? 100 ருபீஸ் வரும். எப்போவுமே லிக்விட் ஐட்டங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஜாஸ்தி. நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் மாதிரி நினச்சிட்டு 40 ரூபா 50 ரூபாங்கிறீங்க, அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அப்புறம் ஃப்ரம் அட்ரஸில் என்ன அபின்னு இருக்குது அப்படிங்கிறீங்க. அபி கிளினிக் அப்படிங்கிறது எங்களோட அவுட்லெட்டு அட்ரஸ். அதனால் அவங்க கொரியரில் ஷார்ட்டாக எழுதுகிறாங்க. இது ஒரு டவுட் எல்லாத்துக்கும். ஈடன் கார்டனில் லோகோ இருக்கும் பாருங்கள் அந்த அட்ரஸ் ஸ்லிப்பில். எவ்ரி கொரியர் டிபெண்ட்ஸ் ஆன் வெயிட் அண்ட் டிஸ்டன்ஸ். இவங்க பாருங்களேன், 4 ஹெர்பல் ஆயில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் ஆர்டரு. நீங்கள் 10,000 ருபீஸ் ஒர்த் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே ஒரே கொரியர் சார்ஜஸ் வித்தின் தமிழ்நாடு 100 தான் காமிக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய பாக்ஸை நான் எப்படி 100 ருபீஸில் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜஸ் வரும். இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தா ஃபோன் அவுட் ஆஃப் சர்வீஸ். என்ன தாங்க பண்ணுறது? இந்த மாதிரி நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுத்த அட்ரஸ் தப்பு. அப்புறம் வந்துட்டு ரிங் போது காலை அட்டன் பண்ணல. அப்புறம் வந்து மொபைல் நம்பரே தப்பாக கொடுத்துருக்குறீங்க. அப்புறம் இதுவும் அப்படித்தான், கால் அட்டன் பண்ணல. இப்படி இருந்தால் என்ன தான் பண்ணுறதுங்க? இதெல்லாம் உட்காந்து செக் பண்ணி மெயில் போடணும், வாட்ஸ்அப்னால் மெசேஜ் பண்ணணும். அப்போ எனக்கு மட்டும் நீங்கள் ரிப்ளை பண்ணிடுவீங்களா என்ன? கொரியரில் 2 நாளுக்கு மேலே வைக்கிறதுக்கு அவங்களுக்கு பெர்மிஷன் இல்லை. அப்படியே வச்சுருந்தாலும் பாருங்கள், இந்த மாதிரிலாம் டேமேஜ் ஆயிடுது. ஸோ இதுக்கும் நான் தான் பொறுப்பு. டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து மறுபேச்சு பேசுகிறதே இல்லை, அனுப்பிச்சி வச்சுட்டு தான் வேலை. பட் நீங்களும் கொஞ்சம் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்டே ஹெல்தி.